அன்புக்கு ஈடாகும் ஆகாசம் அப்பவும் ஜகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம் ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் வணக்கம் வணக்கம் இனிய கனடா வணக்கம் விடுமுகள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். கவிதை சொல்லும் கதை ஊடாக மீண்டும் ஒரு கவிதை. இக்கவிதை எழுதியவர் கனடாவில் இருந்து சகோதரி கவிஞர் த்ரீசா இந்திராணி. கவிதை நிழலின் அருமை வெயிலில் தெரியும். 10 மாதம் கருவில் தாய் சுமந்த உயிரை வளரும் வரை மார்பிலும் தோளிலும் சுமந்து ஆளாக்கும் வரை உள்ளத்தில் சுமக்கிறார் தந்தை. அவர் அன்பை நாம் உணரத் தவறிவிடுகின்றோம். 10 மாதம் கருவில் தாய் சுமந்த உயிரை வளரும் வரை மார்பிலும் தோளிலும் சுமந்து ஆளாக்கும் வரை உள்ளத்தில் சுமக்கிறார் தந்தை. அவர் அன்பை நாம் உணர தவறிவிடுகின்றோம். தாயின் அன்பை போற்றுவோர் பலர். தந்தையின் அன்பு இலைமறை காயைப் போன்றது, யார் கண்ணுக்கும் தெரிவதில்லை. தந்தை அன்பை காண தவறி விடுவோர் பலர். உணரும் போது காலம் தாழ்ந்து விடுகிறது. தாயின் அன்பை போற்றுவோர் பலர். தந்தையின் அன்பு இலைமறை காயைப் போன்றது, யார் கண்ணுக்கும் தெரிவதில்லை. தந்தை அன்பை காண தவறி விடுவோர் பலர். உணரும் போது காலம் தாழ்ந்து விடுகிறது. படிக்கச் செல்வோர் கோபமாக நானும் முறைத்து பார்ப்பேன். தன்னை விட நான் உயர்வடைய வேண்டும், அதுதானே அவர் ஆசை. இதை நான் உணரும் போது எனக்கொரு மகன் பிறந்து விட்டான். படிக்கச் செல்வோர் கோபமாக நானும் முறைத்து பார்ப்பேன். தன்னை விட நான் உயர்வடைய வேண்டும், அதுதானே அவர் ஆசை. இதை நான் உணரும் போது எனக்கொரு மகன் பிறந்து விட்டான். கையில் காசில்லை என்றாலும் கேட்டதை வாங்கித் தருவார் அப்பா. கொடுக்க வேண்டாம் அவனை என்று அம்மா சத்தம் போடுவாள். வேறு யாரிடம் அவன் கேட்பான்? அப்பா எனக்காக பரிந்து பேசுவார் என் அப்பா. அவர் அன்பை நான் உணரும் போது ஒரு மகனுக்கு நானும் ஒரு தந்தையாகிவிட்டேன். கையில் காசில்லை என்றாலும் கேட்டதை வாங்கித் தருவார் அப்பா. கொடுக்க வேண்டாம் அவனை என்றும் அம்மா சத்தம் போடுவாள். வேறு யாரிடம் அவன் கேட்பான்? அப்பா எனக்காக பரிந்து பேசுவார் என் அப்பா. அவர் அன்பை நான் உணரும் போது ஒரு மகனுக்கு நானும் ஒரு தந்தையாகிவிட்டேன். தாயின் கண்கள் விரைவில் கலங்கிவிடும், இதை நாம் காண்கின்றோம். கண்ணீர் வராமல் அவர் இதயம் கசிவது என் கண்களுக்கு தெரிவதில்லை. விலையில்லா அந்த அன்பை நான் உணரத் தவறிவிட்டேன். மீண்டும் வருமா அந்த பருவம்? தாயின் கண்கள் விரைவில் கலங்கிவிடும், இதை நாம் காண்கின்றோம். கண்ணீர் வராமல் அவர் இதயம் கசிவது என் கண்களுக்கு தெரிவதில்லை. விலையில்லா இந்த அன்பை நான் உணரத் தவறிவிட்டேன். மீண்டும் வருமா அந்த பருவம்? வாழ்த்துக்கள் கவிஞர். அருமை அருமை, அற்புதமான வரிகள் அப்பாவை பற்றியது. நிச்சயமாக அப்பாவின் பாசம் பலருக்கு புரிவதில்லை. வாழ்த்துக்கள் சொல்ல வார்த்தைகள் இல்லை. மீண்டும் சந்திப்போம் அடுத்த கவிதை ஊடாக. நன்றிய அன்பு உள்ளங்களுக்கும் எனக்கு ஆதரவு தரும் என் நெஞ்சங்களுக்கும் மீண்டும் சந்திப்போம், பிரிவோம், மீண்டும் சந்திப்போம் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகின்றேன். இது ஆர் மோகன். நன்றி. எதையுமே தனக்குன்னு நீ இதுவரை என்னதில்லை. சொத்து சுகம் வந்ததில்லை, ஒரு சொந்த அள்ளி தந்ததில்லை. எத்தனையோ துன்பத்திலும் நீ யாரையுமே நுந்ததில்லை. உழைச்சி உழைச்சி நீ ஓடான எழுத படிக்க நீ ஏடான நேர்ம வழி போகும் தேரான நிலச்சி நிக்க நீ வேறான அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமாளாக்குற போராடி. அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமாளாக்குற போராடி.
அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட எந்திரமா நம்பிக்கையா நீ இருந்த நான் வளர்ந்தேன் கோபுரமா ஓயாத சக்கரமா கன்னிமை போல் பத்திரமா என்ன பாதுகாத்து நீ வளர்த்த பாங்க நான் சொல்லணுமா தோளில் சாய்த்தென்ன ஆராட்டி துவண்டு விழும்போது சீராட்டி பாசமழை தூவி பாராட்டி பக்கத்தோட நின்று வழிகாட்டி என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது 7 சென்மத்திலும் நாம் பட்ட கடந்தான் தீராது என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது 7 ஜென்மத்திலும் நாம் பட்ட கடந்தான் தீராது பூமி போலவும் பொறுமை தீராதையவும் பெருமை என்னைக்குத்தான் மாறிடுமோ இன்னல் படுவோம் நிலைமை காலத்துக்கும் உங்கடமை ஓயலைய என்ன கொடுமைய கண்ணீர் தூளி பாடுதையா பெத்தவனே ஓ அருமை எதையும் எதிர்பார்க்க தியாகம் நீ எந்தன் பேர் தேடும் மேகம் நீ மூச்சில கலந்தாடும் சொந்தோடி முடிவே இல்லாத வந்தோடி நீ இல்லாமலாகிருப்பே சேதாரம் அட நீதான் பய வாழ்க்கையோட ஆதாரம் நீ இல்லாம நாயிருப்பே சேதாரம் அட நீதான் பய வாழ்க்கையோட ஆதாரம் அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம் அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம் ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் வாசம் வேர்வ துளி தம்ப நாம் படிக்கும் இதிகாசம்